இந்த நாளிலும் இந்த நம்பிக்கையின் சத்தத்துக்கு உங்க அனைவரையும் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே வரவேற்கிறேன். இன்றைக்கு நம்மளுக்கு கர்த்தர் கொடுத்திருக்க வசனம் யாக்கோபு 4 அதிகாரம் அதோடைய 17 வசனங்க. ஒருவன் நன்மை செய்ய அறிந்திருந்து அதை அவன் செய்யாமல் போனால் அது அவனுக்கு பாவமா இருக்கும். ஒருவன் நன்மை செய்ய அறிந்திருந்து, ஒருத்தனால நன்மை செய்ய முடியும், ஆனா அது செய்யாம போயிட்டா அது பாவம்னு வசனம் சொல்லுதுங்க. அது பாவம்ட்டு வசனம் சொல்லுது. ஒருவேளை இன்றைக்கு நம்ம வாழ்க்கையில நம்ம யாருன்னா நல்லது பண்ண முடியும், ஆனா நம்ம பண்ணாம இருந்தோம்னா, நம்ம கை கட்டிக்கிட்டு வேடிக்கை பார்த்தோம்னா அது நம்ம வாழ்க்கையில பாவமா இருக்குங்க. இந்த வசனம் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு. ஆனா இந்த வசனத்துக்கு பின்னாடி இருக்க நன்மை யாருக்கும் தெரியாதுங்க. இந்த வசனத்துக்கு பின்னாடி ஒரு பெரிய நன்மை ஒளிஞ்சிருக்கு. நம்ம ஒருத்தவங்க நன்மை செஞ்சோம்னா நம்ம வாழ்க்கையில என்ன ரிட்டர்ன் வரும் என்றது நம்ம கவனிக்கணுங்க. நம்ம ஒருத்தவங்க நன்மை செய்யும் போது அவங்க தெரிஞ்சவங்களா இருக்கலாம், அவங்க தெரியாதவங்களா இருக்கலாம், அவங்க யாரா வேணாலும் இருக்கலாம். ஒருவேளை நம்ம நன்மை செய்ய தவறிட்டோம்னா நம்மளுக்கு அது பாவமா இருக்கும். ஒருவேளை நம்ம நன்மை செஞ்சோம்னா அது நம்மளுக்கு ரிட்டர்ன் எப்படி வரும்னு வசனம் சொல்லுது. ரொம்ப அழகா இருக்கு. இந்த நேரத்துல பைபிள்ல ஒரு சம்பவத்தை இயேசுவாமி சொன்னாரு. அதை நான் உங்களுக்கு ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். நல்ல சமாரியன். இது எல்லாருக்கும் அந்த கதை தெரியுங்க. சின்ன பசங்களை கேளுங்களா, எல்லாருக்கும் தெரியும். பெரியவங்களை கேளுங்க, எல்லாருக்கும் தெரியும். ஆனா நம்ம வாழ்க்கையில அது செய்யறோமா? இன்னைக்கு நம்ம கிறிஸ்துவ வாழ்க்கையை அந்த 3வது மனுஷனை போலதாங்க இருக்கணும். முதல் 2 பேர் பார்த்துட்டு போயிடலாம், ஆனா நம்ம அப்படி பார்த்துட்டு போக முடியாதுங்க. நம்மளுக்கு யாருன்னா கஷ்டத்துல இருக்காங்களா, நம்ம அவங்களுக்கு உதவி செய்யணுங்க. அதுதான் கிறிஸ்துவ வாழ்க்கை. இன்றைக்கு வசனமும் அதுதான் சொல்லுது. நம்ம உதவி செய்யும் போது நம்மளுக்கு பல நன்மைகள் காத்திருக்குங்க. முதலாவது நன்மை என்ன தெரியுமா? நம்ம மற்றவங்களுக்கு உதவி செய்யும் போது அந்த நன்மை நம்மளுக்கு திருப்பி ரீபே பண்ணுவாருன்ட்டு வசனம் சொல்லுதுங்க. திருப்பி நம்மளுக்கு அது திரும்பதான் வரும். நம்ம செஞ்ச நன்மை நம்மளுக்கே திருப்பி நன்மையா திருப்பி வரோன்றதுதான் வசனம் தெளிவா சொல்லுது. கலாத்தியர் எழுதின நிருபம் 6 அதிகாரம் அதோடைய 9 வசனத்துல இப்படி சொல்லுதுங்க. நம்ம யாருக்கு நல்லது செய்யறோமோ we are going to reap it again. நம்ம அதை திருப்பி பெற்றுக்கொள்ள போகிறோம். எவ்வளவு நல்ல விஷயம் பாருங்க. இன்னைக்கு நம்ம நன்மை செய்யலாம். நம்ம கையில இருந்து காசு போதேன்னு யோசிக்கலாம், நம்ம கையில இருந்து எனர்ஜி போதேன்னு யோசிக்கலாம், நம்ம கையில இருந்து டைம் போதேன்னு யோசிக்கலாம். ஆனா இது எல்லாமே ஆண்டவர் உங்களுக்கு திருப்பி கொடுப்பாருன்னு சொல்றாருங்க. 2வது என்ன சொல்றாரு பாருங்க. இங்க இது ரொம்ப முக்கியமான ஒண்ணுங்க. மத்தேயு 5 அதிகாரம் அதோடைய 16 வசனம். நம்ம வாழ்க்கையை நம்ம நன்மை செய்யும் போது நம்ம பிதாவை மகிமைப்படுத்துறோமா, நம்ம தேவனை மகிமைப்படுத்துறோமா? எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க. நம்ம இன்றைக்கு நம்மளுடைய டீட்ஸ், நம்மளுடைய காரியங்களால நம்ம செய்யற நன்மையை நிமித்தம் நம்ம தேவனை மகிமைப்படுத்துறோம். இன்றைக்கு நீங்களும் நானும் தேவனை மகிமைப்படுத்துறவங்களா இருக்கணுமா? நம்ம வாழ்க்கையில தேவனை மகிமைப்படுத்தினா நம்ம வாழ்க்கையில என்னங்க வரும்? நம்ம வாழ்க்கையில ஆட்டோமேட்டிக்கா ஐஸ்வர்யம் வரும். நம்ம வாழ்க்கையில ஆட்டோமேட்டிக்கா நம்மளுக்கு தேவையானது எல்லாமே வரும். எப்போனா நம்ம அவரை மகிமைப்படுத்தும் போது. நம்ம லோக்கல் லாங்குவேஜ் சொல்லணும், நம்ம தேவனை ஐஸ் வைக்கணுமா? நம்ம தேவனை ஐஸ் வைக்கணும்னா நம்ம பிறருக்கு நன்மை செய்யணுங்க. நம்ம ஒருத்தருக்கு ஐஸ் வைக்கும் போது அவங்ககிட்ட நன்மை எதிர்பார்ப்போம்ல. ஸோ அது போலதான் நம்ம இன்றைக்கு தேவனுக்கு நம்ம ஐஸ் வைக்கும் போது நம்ம வாழ்க்கையில நன்மைகள் நடக்கும். எப்போ நன்மைகள் நடக்கும்? நம்ம பிறருக்கு நன்மை செஞ்சு அவருடைய நாமத்தை நம்ம மகிமைப்படுத்தும் போது நம்ம வாழ்க்கையில நன்மை நடக்குங்க. ஆனா இதுல ஒரு ஆபத்து இருக்குங்க. நம்ம நன்மை செய்யும் போது ஒரு முக்கியமான காரியத்தை நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு பாருங்க. நம்ம தேவனுக்கு ஐஸ் வைக்கிறோம் அப்படின்ட்டு நம்ம சொல்லியிருக்கோம். அந்த ஐஸ் வைக்கிறதுல கூட நம்ம ஒரு காரியத்தை நம்ம கடைப்பிடிக்க வேண்டியதா இருக்கு. நம்ம செய்த நன்மையை நம்ம பிறருக்கெல்லாம் சொல்லக்கூடாதுங்க. இந்த கை செய்த நன்மையை இந்த கை அறியக்கூடாதுன்ட்டு நம்ம படிக்கிறோம் இல்லைங்களா? ஸோ அது போலதான் நம்ம செய்த நன்மையை நம்ம போய் ஊர் ஃபுல்லா பிரபகண்டா பண்ணக்கூடாது. நம்ம ஊர் ஃபுல்லா போய் சொல்லக்கூடாது, நான் இவங்களுக்கு நல்லது பண்ணேன், நான் அவங்களுக்கு நல்லது பண்ணேன். அதுல நம்ம ரொம்ப ஜாகிரதையா இருக்கணும். நம்மளுக்குள்ள அந்த பெருமை வந்துடக்கூடாது. நான் என்னாலதான் இவங்க நல்லா இருக்காங்க, என்னாலதான் அவங்க நல்லா இருக்காங்க, அந்த பெருமை நம்மளுக்குள்ள வந்துடக்கூடாதுங்க. ஒரு சின்ன கதையை சொல்லி நான் முடிக்க விரும்புகிறேன். ஒரு பெரிய பங்களால ஒரு பணக்கார லேடி மட்டும் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. அவங்க ரொம்ப பணம் இருக்கு அவங்களுக்கு, அவங்களால எல்லாமே செய்ய முடியுமா? ஸோ அவங்க கிட்ட நிறைய பேர் உதவி கேட்க வருவாங்களாம். இவங்களும் ஜெனரஸா எல்லாருக்கும் உதவி செய்வாங்களாம். எல்லாருக்கும் காசு எடுத்து கொடுக்கறது, அவங்களால முடிஞ்ச உதவி வரவங்க எல்லாருக்கும் செய்வாங்களாம். யாருக்குமே செய்யாம விட மாட்டாங்களாம். ஸோ அதே பங்களால ஒரு குதிரையை பார்த்துக்கிற ஒரு மனுஷன் இருந்தாங்க. அந்த பங்களால நிறைய குதிரை இருந்துச்சான். ஸோ அந்த குதிரைகளை பார்த்துக்கிறதுக்காக ஒரு மனுஷனை அப்பாயிண்ட் பண்ணியிருந்தாங்களாம். அந்த மனுஷன் அவருடைய வேலையை ரொம்ப சின்சியரா செய்வாராங்க. அவருடைய வேலையை ரொம்ப சின்சியரா செய்வாங்களாம். அந்த லேடி அந்த குதிரையில போறது இல்லை, அந்த குதிரையில எங்க ரைட் போறது இல்லை. ஸோ அந்த குதிரை அவங்களுடைய ஹாபிக்காக வளர்க்குறாங்க. ஸோ அந்த குதிரையை அவன் எப்படி பார்த்துக்கிட்டாலும் அவங்களுக்கு தெரிய போறது இல்லை. ஏன்னா அதுல ஏறி அவன் சவாரி பண்ண போறது இல்லை. ஸோ ஆனாலும் அந்த மனுஷன் அந்த குதிரையை ரொம்ப அழகா, ரொம்ப பத்திரமா அவனுக்கு கொடுக்கப்பட்ட வேலையை உண்மையும் உத்தமமா செஞ்சானாம். அவன் செய்யும் போதெல்லாம் சொல்லுவானா, ஆண்டவரே நீங்க எனக்கு கொடுத்த வேலை நான் அதை உண்மையும் உத்தமமா உங்களுக்கு செய்யறேன். இந்த வேலையில எனக்கு வேலை கொடுத்த எஜமானனுக்கு உண்மையா இருக்கிறதோட நான் உங்களுக்கு நான் உண்மையா இருப்பேன்.
நான் உங்களுக்கு உண்மையா இருந்தேன்னா ஆப்வியஸா நான் அவங்களுக்கு உண்மையா தான் இருப்பேன்ட்டு இவன் நிறைய நல்ல காரியங்களை அந்த குதிரைகளுக்கு பண்ணி நல்லா பார்த்துப்பானாங்க. ஸோ இதெல்லாம் இப்படியே போய் கொண்டிருக்கும் போது அந்த அம்மா ஒரு நாள் இரவு படுக்கைக்கு போகும்போது அந்த அம்மாவுக்கு ஒரு தரிசனம் வருதான். தேவன் பரலோகத்துக்கு அந்த அம்மாவை கூட்டிட்டு போறாராம். கூட்டிட்டு போயிட்டு அந்த அம்மாவுக்கு எல்லாமே சுத்தி காமிக்கிறாராம். சுத்தி காமிச்சிட்டு அந்த அம்மா கர்த்தர்கிட்ட போய் கேட்டிருக்காங்களாம், கர்த்தரை எனக்காக ஒரு வீடு இருக்கும் நீங்க சொல்லியிருக்கீங்களே, அந்த வீடு எனக்கு காமிங்களேன் அப்படின்ட்டு கேட்டிருக்காங்களாங்க. ஸோ கர்த்தர் அவங்க வீடை போய் காமிக்கும் போது அந்த வீடு ரொம்ப சாதாரணமா இருந்துச்சான். ரொம்ப ரொம்ப பிரம்மாண்டமெல்லாம் இல்லையா, ரொம்ப சாதாரணமா இருந்துச்சான். இவங்களுக்கு ஒரே ஆச்சரியமாயி, பிரம்மாண்டமா நம்ம இருக்கணும்னு நினைச்சோமே, ஏன்னா நம்ம அவ்வளவு நல்ல காரியங்கள் செஞ்சிருக்கோமே, நம்மளுக்கு நிறைய பலன் இருக்கும்னு யோசிச்சோமே, ஆனா நம்ம வீடு ரொம்ப சாதாரணமா இருக்கே அப்படின்னு கேட்டுட்டு பக்கத்துலயே ஒரு அழகான வீடு இருந்துச்சாங்க. ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருந்துச்சு அந்த வீடு. ஸோ கர்த்தரை பார்த்து இந்த அம்மா கேட்டாங்களா, இந்த வீடு யாருது அப்படின்னு கேட்கும் போது, இந்த வீடு வந்து உங்க வீட்டுல குதிரைக்காரனா இருக்கானே, குதிரையை பார்த்துக்கிறவனா ஒருத்தர் இருக்கானே, அவனுடைய வீடு அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்களாம். இவங்களுக்கு ஒரே ஆச்சரியமா, இவங்க கர்த்தரை பார்த்து கேட்டாங்களா, எதுக்கு என்னுடைய வீடு இவ்வளவு சின்னதா இருக்கு, எனக்கு கீழே வேலை பார்க்கறோட வீடு அவ்வளவு பெருசா இருக்குன்னு கேட்கும்போது, ஸோ கர்த்தர் ஒரு புத்தகத்தை தெரிஞ்சு காமிச்சாராம். இந்த அம்மா செஞ்ச நல்ல காரியங்கள் எல்லாம் கர்த்தர் எழுதி வச்சிருக்காங்களாங்க. லக்ஷ்மிக்கு 1000 ரூபாய் கொடுத்தாரு, குமாருக்கு 1000 ரூபாய் கொடுத்தாங்க அப்படின்ட்டு எழுதி வச்சிருக்காங்களாம். எழுதி வச்சதுல இவங்களுக்கு ஒரு ஆச்சரியம் என்னன்னா, அந்த எழுதி வச்சதெல்லாம் அடிக்கப்பட்டிருக்கான். ஏன் அடிக்கப்பட்டிருக்கு கர்த்தாவே அப்படின்னு கேட்கும் போது, அப்ப கர்த்தர் சொல்லியிருக்காரு, நீ கொடுத்தமா, ஆனா நீ ஊரு ஃபுல்லா போய் பிரபகண்டா பண்ணிட்ட, நீ ஊர் ஃபுல்லா போய் சொல்லிட்ட, நான் கொடுத்தேன், உனக்கு நீ என் பெருமையை சேர்த்துக்கிட்ட, நீ நன்மை செய்யும் போது உன் நன்மை நான் எழுதி வச்சேன், ஆனா நீ அதே போய் பிரபகண்டா பண்ணும் போது அதை நான் அடிச்சுட்டேன். ஆனா அதே அந்த குதிரைக்காரனோட புக்கை பார்க்கும்போது எல்லாமே டிக்குன்னு போட்டு வச்சாங்க. ஏன்னா அவன் எல்லாமே கர்த்தருடைய நாமத்துக்காக, கர்த்தரை மகிமைப்பட்டதுக்காக அவன் செஞ்சிருந்தான். இது உண்மையான கதையான எனக்கு தெரியாது, பட் இந்த கதை இந்த வசனத்துக்கு ரொம்ப ஆப்டா இருந்துச்சுங்க. ஸோ அதனாலதான் நான் இதை சொல்றேன். இன்றைக்கு நம்ம நன்மையை செய்யும் போது நம்ம கர்த்தருக்கு மகிமையா செய்யணும். கர்த்தருக்கு தான் அந்த மகிமை எல்லாம் போகணும். அப்படிதான் நம்ம நன்மை செய்யணும். நம்மளுக்குள்ள எந்த பெருமையும் வந்துடக்கூடாது. நம்ம அவங்களுக்கு நல்லது செஞ்சோம், நம்மளாலதான் அவங்க நல்லா இருக்காங்க அப்படின்னு நம்ம யார்கிட்டயும் போய் சொல்லக்கூடாதுங்க. நம்ம நன்மை செய்யணுமா, அது கர்த்தருக்கு தெரிஞ்சா போதும். ஏன்னா நம்மளுக்கு பரலோகத்தில் தான் ரிவார்டு இருக்கு. இந்த பூமியில நம்மளுக்கு ரிவார்டு இல்லை, நம்மளுக்கு பரலோகத்தை தான் நம்ம செஞ்ச நன்மைகளுக்கு ரிவார்டு இருக்கு. நம்ம அதை நோக்கி நம்ம வெயிட் பண்ணுவோம். கர்த்தர் நம்ம வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்வார். நம்ம ஜெபிப்போமா? அன்புள்ள இயேசுவே, இந்த நல்ல நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த நல்ல வருஷத்துக்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா, இன்றைக்கு ஆண்டவரே எங்களுக்கு திராணி இருந்தால் நாங்கள் பிறருக்கு நன்மை செய்ய எங்களுக்கு கிருபை தாங்க ஆண்டவரே. அப்பா, பிறருக்கு நன்மை செய்து தகப்பனே, உம்முடைய நாமத்தை நாங்கள் மகிமைப்படுத்த, அப்பா உம்முடைய நாமத்தை நாங்கள் பிரஸ்தாபப்படுத்த எங்களுக்கு கிருபை தாங்க ஆண்டவரே. அப்படியே எங்க வாழ்க்கையில சேர்ப்பதுக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த நாள் முழுவதும் எங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்க, வழி நடத்துங்க. இயேசு கிறிஸ்து நாமத்தால் ஜெபம் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென் ஆமென். இந்த நாளிலும் நான் உங்களை சந்திச்சது ரொம்ப சந்தோஷம். மீண்டும் ஒரு உற்சாகப்படுத்துற வசனத்தோட நாளிலிருந்து உங்களை சந்திக்கிறேன். Until then, bye from Sam. God bless you. God be with you. Amen.